எண்ணெய் ஊத்தி பிரிஞ்சி எல்ல சாஜிரா கல்பாசி ஜாதிபத்திரி மராட்டி மொக்கு ஜாதிக்காய் கிராம்பு பட்டை ஏலக்காய் பிளாக் காடமா சேர்த்துட்டு 1/2 கிலோ வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனா ஃப்ரை பண்ணிட்டு பச்சை மிளகாய் இந்த மாதிரி நடுவுல கீரி சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் தக்காளி புதினா கொத்தமல்லி சேர்த்துட்டு மஞ்சள் தூள் கரம் மசாலா மிளகாய் தூள் மல்லித்தூள் பிரியாணி மசாலா தயிர் சேர்த்து வதக்கிட்டு 3/4 கிலோ சிக்கன் சேர்த்து மசாலா நல்லா பரட்டி விட்டு சிக்கன் வேக தண்ணி ஊற்றி அரை வேக்காட வேக வைங்க மூடி வச்சு 3/4 கிலோ பாஸ்மதி அரிசி தண்ணி ஊற்றி 1/2 மணி நேரம் ஊற வச்சுட்டு அரிசி வேக வைக்க தேவையான தண்ணி தேவையான உப்பு 2 ஸ்பூன் எண்ணெய் கலர் பொடி ஆப்ஷனல் சேர்த்து கொதிக்க வச்சோன்னே ஊற வச்ச அரிசியை சேர்த்து அரை வேக்காடா எடுத்து வச்சுக்கலாம். வடிச்சிட்டு சிக்கன் வேக வச்சு தண்ணி 1/2 கிளாஸ் எடுத்து தனியா வச்சுட்டு அரை வேக்காடா வேக வச்ச அரிசியை மேல ஈவனா சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்து வச்ச சிக்கன் கிரேவி சேர்த்து மூடி வச்சு ஒரு வெயிட் போட்டு 20 நிமிஷம் சிம்லயே வச்சு டம்ப் பண்ணணும். 10 நிமிஷம் ஸ்டாண்டிங் டைம் விட்டு ஓப்பன் பண்ணா சென்னை ஸ்டைல் சிக்கன் தம் பிரியாணி ரெடி. நல்லா வெந்து உதிரி உதிரியா ஒட்டாம நல்லா மனமா டேஸ்டியான சென்னை ஸ்டைல் சிக்கன் பிரியாணி சூப்பரா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.